நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஜெய் பேட்ஸ் ஃபார்ம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போத்தனூரில் இருக்கிற சாய் பேட்ஸ் ப்ரீடிங் பாக்ஸ் ஃபேக்ட்ரிக்கு தான் வந்திருக்கோம். ஃபேக்ட்ரியோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஃபார்முக்கு ரெகுலராக இங்கே தான் ப்ரீடிங் பாக்ஸ் வாங்குகிறோம். என்னென்ன டைப்பில் என்னென்ன சைஸில் என்னென்ன குவாலிட்டியில் இங்கே ப்ரீடிங் பாக்ஸ் இருக்குதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ரொடக்ஷனில் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் பாக்ஸுமே கனூர் பாக்ஸும் தான் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. ஆஃப்ரிக்கன் பாக்ஸ் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 100 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அதனால் அதுக்காக ஒர்க் போயிட்டு இருந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ட்ரே டைப் பாக்ஸு. ட்ரே டைப் பாக்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா சைட் டோர் வந்து கொஞ்சம் லென்த்தாக வரும். நம்ம அதில் வந்து உட்டன் ட்ரே இல்லாட்டி பிளாஸ்டிக் ட்ரேஸில் வச்சுக்கலாம். அதுவும் இவங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்து எப்படி இருக்குதுங்கிறத காட்டுறேன். இந்த டைப்பான பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா க்ளீனிங்க்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நம்ம சைட் டோரை திறந்தோம்னா நீட்டாக அந்த ட்ரே வச்சுக்கலாம். அந்த ட்ரே இருக்கும்போது நம்ம இப்போ சிக்ஸ் எல்லாம் ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும்போது அந்த ட்ரேவை வெளியே எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணி மறுபடியும் உள்ள ரீப்ளேஸ் பண்ணி மாட்டிக்கலாம். ப்ரீடிங் பாக்ஸுவே ஃபுல்லாக கழட்டி மாட்டணுங்கிற அவசியம் இருக்காது. இதோட பாக்ஸோட சைஸ் பார்த்திங்கன்னா 9க்கு 8க்கு 8. அதை மெஷர் பண்ணி காட்டுற பாருங்கள். இங்கே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்பான ப்ளைவுட் சைஸஸ் இருக்குது. 8 mm, 10 mm, 12 mm, 15 mm டிஃப்ரெண்ட் திக்னஸில் ப்ளைவுட்ஸ் இருக்குது. அந்தந்த ப்ளைவுட் திக்னஸுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸிங் டிஃப்ரெண்ட் ஆகும். நீங்கள் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா 15 mm ப்ளைவுட்டில் போய்க்கலாம். அப்படி இல்லை குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கோ போதும் எனக்கு ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8 mm ப்ளைவுட்ஸில் திக்னஸில் போய்க்கலாம். எந்த சைஸில் கேட்குறீங்களோ அந்த திக்னஸில் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது எல்லாமே கனூர் ப்ரீடிங் பாக்ஸு. நம்ம ஒரு பாக்ஸ் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. பாக்ஸ் எல்லாமே அவுட்ரு எல்லாமே அலுமினி ப்ரீடிங் கொடுத்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. சன்னுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே கொஞ்சம் ஹெவியாக தான் பாக்ஸ் பண்ணணும். இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா 15 mm திக்னஸில் இந்த பாக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாக்ஸுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பேட்ஸ் ஃபுல்லாக உள்ள பிடிச்சி ஏறி போகிறதுக்கு தகுந்த மாதிரி 3 கைப்பிடி கொடுத்துருக்காங்க. டோர் ஃபினிஷிங்கில் ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. லாக்கு எல்லாமே சூப்பராக நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த பாக்ஸோட சைஸ் பார்த்திங்கன்னா 2க்கு 1க்கு 1 மெஷர் பண்ணி காட்டுற பாருங்க. ஹைட்டு பார்த்திங்கன்னா 2 அடி. வித்து பார்த்திங்கன்னா 1 அடி. அப்புறம் பிரெத்து பார்த்திங்கன்னா பிரெத்தும் 1 அடி. இவங்க யூஸ் பண்ணுற அசரிஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல குவாலிட்டியான அசரிஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. கீழ் ஹேங்கிங் இது ப்ளஸ்ஸு தாள் ஹேண்டில் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான அசரிஸ் தான் வாங்கி வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நம்ம அவுட் சைடு கொடுக்க போகிற அலுமினியம் ப்ளீடிங் ஒன்று. இது இந்த அசரிஸில் வச்சு எப்படி பாக்ஸ் செய்கிறாங்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம சண்டே வரதே லேட்டாகி போச்சு. மார்னிங்கே வர சொல்லியிருந்தார் அண்ணன். ஆனால் நம்ம வரக்கே 2:30க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து அவர் வெளியே போயிட்டார். அதனால் பசங்க தான் இருந்தாங்க. அதனால் பாக்ஸஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் டைம் ஃபுல் வீடியோவை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நான் எப்படி மேக் பண்ணுறாங்க கட் பண்ணுறாங்க எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவாக காட்டணும்னு நினச்சிருந்தேன். கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே எப்படி அது பாக்ஸை மேக் பண்ணுறாங்கிறதே ஃபுல்லாக ஒரு வீடியோ போடுறேன். ஃபஸ்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு ட்ரே டைப் பாக்ஸ் காட்டியிருப்பேன். அதில் ட்ரே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டாமல் விட்டுட்டேன். இப்போ தான் அந்த ட்ரே ஒன்று கிடச்சிது. ஏன்னா எல்லாமே அவர் குடோனில் வச்சு பூட்டிகிட்டு போயிட்டார். ட்ரே ஒன்று அப்ளை இல்லை. இப்போ ஒரு பழைய ட்ரே ஒன்று இருந்துச்சு. அதை வச்சு உங்களுக்கு எப்படி இந்த பாக்ஸ்குள்ளே ட்ரே வைக்கிறாங்க, எப்படி இதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த ட்ரே பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ட்ரே. இது இல்லாமல் நீங்கள் உட்டன் ட்ரே வேணுனாலும் வாங்கி வச்சுக்கலாம். இதில் இந்த பிளாஸ்டிக் ட்ரே வேணுனாலும் வாங்கி வச்சுக்கலாம். ட்ரே எடுத்து காட்டுற பாருங்கள். இந்த ட்ரே பாக்ஸில் உட்காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 பக்கமும் ஸ்டாண்டர்ட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சென்டரில் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் எக்கு வச்சதுன்னா அங்கேயும் இங்கேயும் நகராமல் இருக்கிறது அந்த மாதிரி குழியாட்டை கொடுத்துருக்காங்க.
இதனால் என்ன ஆகுதுன்னா பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ் வைக்கிற எக்ஸை வந்து கரெக்டாகவே இன்குபேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்கும். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எஜஸில் வந்து 3 ஹோல்சஸ் இருக்கும். அந்த ஹோல்சஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏர் வென்டிலேஷனுக்காக. எல்லாமே கஸ்டமைசஸ் தான். நீங்கள் எப்படி உங்கள் ரெக்யூர்மெண்ட் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு வென்டிலேஷனுக்காக ஹோல்ஸ் வேணும், மேலே வந்து மெசேஜ் போட்டு திறந்து பார்க்குற மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன கஸ்டமைஸ் பாக்ஸ் தான் இங்கே ஃபுல்லாகவே. நீங்கள் என்ன சைஸ் கேட்டாலும் அந்த சைஸில் கஸ்டமைஸ் பண்ணி தந்துடுவாங்க உங்களுக்கு பாக்ஸு. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டைப்பு. இந்த பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரே வராது. ட்ரே டைப் இல்லாமல் இது வந்து சென்டர் டோர் வந்துடும். நம்ம ஃபார்மில் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எல்லா பேர்ட்ஸுக்குமே இந்த டைப் தான் வந்து பாக்ஸ் வாங்கியிருக்கேன் நான். இந்த ஃபேக்ட்ரியோட கரெக்டான லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போத்தனூர்லேருந்து உக்கடம் போகிற ரோட்டில் அரசன் தேட்டருக்கு பக்கத்தில் காந்திஜி ரோட்டில் உள்ளே வந்தீங்கன்னா ஜோஸ் மாவு மில்லுக்கு பேக் சைடில் தான் நம்ம ஃபேக்ட்ரி லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக வந்து கூட நம்ம பாக்ஸை பார்த்து கூட வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஆல் ஓவர் இந்தியா டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் பிரதரோட கான்டாக்ட் நம்பர் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் பாக்ஸ் வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே ரெட் கலர் பட்டன் அமைத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.